ஓகே காய்ஸ், இது வெளியாகிடுச்சு. பக்கத்தில் இருக்கிற ஒரு வாட்டர் ஃபாலுக்கு போயிட்டு அங்கே வந்து அப்படியே ஒரு வீடியோ போடுவோம். ஓகேவா? வாட்டர் ஃபால் போயிட்டு போடுறேன். பாய். Left. Was here only the waterfall? Need to go inside? Super, beautiful place. I really enjoy it. நல்லா இருக்கா? பராமரிச்சுட்டு தான் இருக்காங்க போல இருக்கு. வெள்ளம் ஒன்றுத்தையும் காணும். நான் போகிற அந்த கொஞ்சம் பயந்து தான் போகணும். இப்படி போகிறது நடந்து போகணும். ரிஸ்க்குன்னு நினைக்கிறேன். ஸ்கூலில் போகிறது Southwest. மீனுங்க இருக்கு பாருங்க.
செமையாக தண்ணி இறங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கா? இங்கே தண்ணி இல்லை. ஆனால் தண்ணி இல்லை. இங்கே வரும்போது கண்டிப்பாக மொஸ்கிட்டோ நிறையா இருக்குது. அதுக்கு மருந்து ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். தெரியாதுன்னு தெரியல, ரெம்போ தெரியுது.
மேலே ஒன்றுமே இல்லை, தண்ணி மட்டும் தான் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். சைட்லேருந்து மேலேருந்து கொஞ்சம் ஊற்றுது, வேறு தண்ணி எதுவுமே இல்லை. இந்த மாதிரி தண்ணி தான் வந்து எப்படியே இங்கே வந்து கீழே அப்படியே போகுது. நினைக்கிறேன் மழை காலத்தில் தான் தண்ணி கூட வரும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஆனால் வயசானவங்களாம் அங்கே வர்றது அவ்வளோ சேஃப்டி இல்லை. பிள்ளைங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க பார்த்துக்கணும். 12, 10 வயசு, 15 வயசு, 13 வயசு அதுக்கு மேலே கொஞ்சம் பரவாயில்ல. ஹாய் வணக்கம். இந்த வாட்டர்ஃபாலுக்கு வந்தோன்னு சொன்னேன்ல, இங்கே என்னன்னா சரியான ஸ்லைட், ரொம்ப எல்லாம் வழுக்குது, எல்லாம் வழுக்குது, அறவே காலை வைக்க எங்கேயும் முடியாது. ஸோ எங்கே ட்ராய் பண்ணியிருக்கோம் அங்கெல்லாம் நம்ம காலை வச்சு மேலே ஏறி வந்தால் தான், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். இந்த இடத்தெல்லாம் நல்லா இருக்குது, வந்துட்டு வேணால் உக்காந்துருக்கலாம், வேறு எதுவுமே செய்ய முடியாதுங்க. உட்காந்துருக்கலாம், சும்மா காலை தண்ணியில் வச்சுட்டு அப்படி இருக்கலாம். இல்லாட்டி ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப கஷ்டம்னா என்னென்னா குளிக்கிறது கஷ்டங்க, மற்றபடி எதுவுமே இல்லை. ஒரு என்ன தான் பண்ண முடியும் இந்த மாதிரி இடத்துல. அந்த குருவி சத்தங்க இந்த மாதிரி ரிலாக்ஸாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ யாராச்சும் ரிலாக்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த கேம்பிங் போடலாங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் 5 வழி கட்டணும், காசு கொடுத்தா ஆகணும். கீழே ஒரு சின்ன கோயில் இருக்குது, அங்கே வந்து அவர் காசு கொடுத்தா ஆகணும். அவர் பண்ணிடுவார், நம்மளை 5 வழி வாங்கிடுவார் கண்டிப்பாக, கொடுத்தாங்க. அதனால தான் பாதுகாத்துக்கிறாரு உங்களுக்கு இந்த இடத்துக்கு. மேக்ஷுவர் காய்ஸ் வந்தீங்கன்னா கையில் ஒரு பையன் கூட சேர்ந்து எடுத்து வந்துடுங்க, குப்பைங்க எதுவும் போட்டுறாதீங்க. இதையும் பார்க்குறேன், அவ்வளோ குப்பை இல்லை, பட் ஆனால் வந்து கொஞ்சம் அங்கங்கே குப்பைங்க இருக்குது. இப்போ போகும்போது பொறுக்கி வந்து வீசிடுவோம். பார்த்து வரும்போது பத்திரமா பார்த்து வாங்க, வரதா இருந்தால் வாங்க, இல்லாட்டி மறுபடியும் கூகுளில் ஒரு வாட்டி செக் பண்ணிங்க. நம்மளோட யூடியூப் நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் நல்ல இடங்க, ரிலாக்ஸாக இருக்கலாம் வந்துட்டு. ஆனால் வரும்போது தயவு செஞ்சு வேலைகளை எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக வந்து உட்காந்துருங்க கொஞ்சம் நேரம், உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஆமாம், ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். வாங்க வந்து தண்ணியில் இந்த மாதிரி விளையாடுங்க. கீழே மீன்லாம் இருக்குது, நிறைய மீன் கடிக்கிது, என்ஜாய் பண்ணுங்கள், நன்மையாக இருக்கும்.